ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம மீன் பிடிக்கலான்னு காலையிலே கிளம்பி வந்துட்டோம். இப்போ நம்ம இருக்கிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கல்பாக்கம் கடற்கரை. இங்கே மீன் பிடிக்கலான்னு வந்தோம். பார்த்தா 2-3 பேர் மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. ஒரு பெரிய செம்மையாக மீன் பிடிச்சிட்டு இருந்தார். தூண்டில் போட்டார், உடனே மீன் மாட்டிக்கினே இருந்தது. எல்லா மீனுமே ஓரளவுக்கு மீடியமான சைஸ் தான். ரொம்ப சின்னதாகவும் இல்லை, பெரிய மீனும் இல்லை. எல்லாமே ஓரளவுக்கு மீடியமான சைஸ் மீனாக பிடிச்சிட்டே இருந்தாங்க. அப்புறம் அந்த ஐயா கிட்ட கேட்டோம், ஐயா என்ன மீன் ஐயான்னு கேட்டோம். இப்போ இந்த மீன் பேர் ஊளி மீன்பா அப்படின்னு சொன்னார். அப்புறம் கெளுத்தி மீன் பிடிச்சாங்க. இன்னும் 2-3 வகையான மீன் பிடிச்சிட்டே இருந்தாங்க. எல்லாமே சின்ன சின்ன மீன் தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பார்த்துட்டே இருந்தோம். அந்த கெளுத்தி மீனை பிடிச்சி அந்த பாட்டிமா தரையில் அடிச்சுட்டே இருந்தாங்க. ஏன் பாட்டிமா அதை அடிக்கிறீங்கன்னு கேட்டால், இல்லைப்பா அது முள் குத்திடும், அதை அடித்தாதான் நாங்கள் அந்த தூண்டி முள்லேருந்து அதுலேருந்து எடுக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அவங்க பாட்டு மீன் பிடிச்சிட்டே இருந்தாங்க. நாங்களும் டைமாக கிளம்பி வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.